மக்களுக்காகவே நான் Hi guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த க்யூட்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம எடிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு பீட் மார்க் அண்ட் ஷேக் எஃபெக்ட் ரெண்டையுமே இம்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் பீட் மார்க்கில் நான் ஏற்கனவே ஃபோட்டோ எல்லாமே வச்சுட்டேன் கைஸ். அதே மாதிரி நீங்கள் நான் கொடுத்துருக்க பீட் மார்க்கில் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இதான் கைஸ் ஷேக் எஃபெக்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஷேக் எஃபெக்ட்டும் ஒரு HDRம் இருக்குங்க கைஸ். ஃபஸ்ட் எஃபெக்ட்டை காப்பி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் எஃபெக்ட் காப்பி பண்ணதுக்கப்புறம் நம்ம பீட் மார்க்கில் போய்க்கோங்க. பீட் மார்க்கில் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை கொடுத்துருங்க கைஸ். நான் கொடுக்குற மாதிரி கொடுங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கொடுத்துட்டிங்களா, நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோட்டோலாம் போட்டுட்டு இதுக்கு கொடுத்துருங்க. பெரிய பெரிய ஃபோட்டோ ஃபுல்லாக கொடுத்துருங்க கைஸ். இந்த ஃபோட்டோக்கும் கொடுக்கணும் கைஸ். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு அடுத்த ஃபோட்டோக்கும் கொடுக்கணும். ஸோ எல்லாமே கரெக்டாக கொடுத்துங்க கைஸ். அப்போ தான் கைஸ் கரெக்டாக வரும், அப்படின்லாம் ஒழுங்காக வராது. ஸோ எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சின்ன சின்ன ஃபோட்டோலாம் விட்டுட்டு இந்த பெரிய பெரிய ஃபோட்டோக்கெலாம் கொடுத்துருங்க கைஸ். நான் வந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் கொடுத்துங்க கைஸ். நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு அதே மாதிரி நீங்களும் கொடுத்துங்க. இந்த எஃபெக்ட் முடிஞ்சு கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எது பண்ணணும், அந்த சின்ன எஃபெக்ட்டு இந்த எஃபெக்ட் வந்ததுக்கப்புறம் இந்த எஃபெக்ட்டை மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. இந்த எஃபெக்ட் காப்பி பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பீட் மார்க்கில் போனதுக்கப்புறம் நீங்கள் எது பண்ணணும்னா இதில் ஃபுல்லாக அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க கைஸ். அவ்வளோதான் கைஸ். நீங்கள் எல்லாத்துலேயுமே அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. இதில் பேஸ்ட் பண்ணாலே முடிஞ்சு. நீங்கள் இது ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன ஃபோட்டோ ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே பேஸ்ட் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த எஃபெக்ட்டில் எதுலேயுமே எதுவும் மாற்ற தேவையில்லை கைஸ். நீங்கள் எதுவும் ஆட் பண்ண தேவையும் இல்லை. நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டியே சூப்பரான ஒரு எஃபெக்டே கொடுத்துருக்கேன் கைஸ். இந்த சாங்குக்கு ஏற்ற எஃபெக்ட் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே கரெக்டாக பார்த்துங்க. நீங்கள் எதுவும் மாற்றிடாதீங்க. நானே ஒரு இதில் குழப்பிட்டேன் கைஸ். ஸோ நீங்கள் எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். நானே குழப்பிட்டேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் கைஸ் கரெக்டாக வரும். இதை நீங்கள் ஃபினிஷிங் டச் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் கைஸ். ஸோ எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க கைஸ். ஸோ எல்லாமே கரெக்டாக கொடுங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டே நம்ம எல்லாமே ஈஸியாக கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நான் வந்து எப்படியாச்சும் நான் சப்ஸ்கிரைப் ஏற்றணும்னு சொல்லிட்டு நான் அடுத்து வந்து இனிமேல் ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடலான்னு இருக்கேன் கைஸ். ஸோ அது கரெக்டானு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் லைக் சொல்லுங்கள். ப்ரோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் சொல்லுங்கள் கைஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்து நான் வீடியோ போட. ஸோ அடுத்து நம்ம என்ன போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் இருக்கான்னு சொல்ல முடியாது, இருக்கும் கைஸ். ஸோ இதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட்